ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எலக்ட்ரானிக் டெக் தமிழ் சேனல். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கெப்பாசிட்டர் தான். இந்த கெப்பாசிட்டர் தான். இந்த கெப்பாசிட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ஆடியோக்காக யூஸ் பண்ணுவாங்க, ஸ்பீக்கரில் யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது நார்மல் ஆம்பிள் 5.1 இல்லாமல் ஹோம் யூஸ் ஆம்ப்னு பார்த்தீங்கன்னா, பேஸு, ட்ரிபிள், சப்வூஃபர் அந்த இது எல்லாமே சேர்த்து கலந்து தான் அனுப்புவோம். இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா, இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணோன்னா பேஸை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி வாய்ஸை மட்டும் அனுப்பும் ஸ்பீக்கருக்கு. எப்படி நம்ம 5.1 ஆம்ப் பார்த்தீங்கன்னா, இந்த சரௌண்டர் ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி பேஸ் இல்லாமல் வாய்ஸில் மட்டும் பாடுதோ, அந்த மாதிரி இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணால் எல்லா ஸ்பீக்கருமே அந்த மாதிரி தான் பாடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி ஒர்க் ஆகுது, பர்பஸ் என்ன எல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா, இந்த கெப்பாசிட்டியில் 160 வோல்ட்டுன்னு போட்டிருக்கோம். 160 வோல்ட்டுனா இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 160 வோல்ட் தான் இன்புட் பண்ணணும். இந்த கெப்பாசிட்டி எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா, ஸ்பீக்கருக்கும் யூஸ் பண்ணலாம், இல்லை வேறு எதுனா இப்போ அதிகமாக இப்போ நிறைய ஆம்ப்ளிஃபையரில் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து டிசி கரண்ட் வராது. 48 வோல்ட்னு வந்தாலும் அது வந்து டிசி தான் கணக்காகும். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஏசியும் கொஞ்சம் லைட்டாக கரண்ட் வரும் அதில். அது இந்த ஒரு 10 கெப்பாசிட்டர் இல்லையா, ஒரு 2-3 கெப்பாசிட்டர் இல்லை டயோடை செட் பண்ணி அதை டிசியாக மாற்றுவாங்க ஏசிலேருந்து. அதுக்காக இந்த மாதிரி கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க 160 வோல்ட்டு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 160 வோல்ட்டு தான் இன்புட் பண்ணணும். அதுக்கு மேலே இன்புட் பண்ணிங்கன்னா இந்த கெப்பாசிட்டி மேலே வந்து ஓப்பனாக வெடிச்சிரும், இல்லைனா இது கெப்பாசிட்டி பேர்ன் ஆகிடும், இல்லை பவர் போயிடும். 100 UF பார்த்திங்கன்னா இது பவர். இதிலே பார்த்தீங்கன்னா 85 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருப்பாங்க. 85 டிகிரி செல்சியஸ்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டி 85 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் தாங்கும் ஹீட்டு. அதுக்கு மேலே கொஞ்சம் போனாலும் டக்குன்னு வெடிச்சிடும், இல்லை பேர்ன் ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா நம்ம 160 வோல்ட் அதுக்குள்ளே கொடுக்கல, கரெக்டாக 160 வோல்ட் கொடுத்தா இந்த 85 டிகிரி செல்சியஸ்லேயே மெயின்டைன் ஆகும் இந்த கெப்பாசிட்டி. இந்த 160 வோல்ட்டு தாண்டிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 85 டிகிரி செல்சியஸ் தாண்டிடும். இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி இது பார்த்து தான் யூஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 160 வோல்ட்டு. இப்போ அடுத்த ஒன்று பார்க்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா அதோட 60 வோல்ட் கம்மி. இது அதே 100 UF தான், 85 டிகிரி செல்சியஸ் தான், 60 வோல்ட் கம்மி. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 100 வோல்ட் தான் இன்புட் பண்ணணும். அதுக்கு மேலே இன்புட் பண்ணால் கெப்பாசிட்டி வெடிச்சிரும். அதேமாரி 85 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே ஹீட் ஆனால் கெப்பாசிட்டி வெடிச்சிரும், இல்லை பேர்ன் ஆகிடும். அதே எம்னு போட்டிருப்பாங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம். இந்த கெப்பாசிட்டிக்கும் இந்த கெப்பாசிட்டினா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் கலர் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாகவே பேஸை ஃபுல்லாகவே குறைச்சி வெறும் வாய்ஸை மட்டும் அனுப்பும். இந்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிட்ரேஞ்ச் ஸ்பீக்கர்னுவாங்க, அந்த ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் வாய்ஸை மட்டும் தான் அனுப்பும், பேஸை ஃபுல்லாக குறைச்சிரும். அதே இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் பேஸோடு சேர்த்து அனுப்பும். இப்போ நார்மலாக நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலாம் பார்த்தா எவ்வளோ ஹெவி பேஸ் வரும், அதை கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் பேஸ் கொடுத்து வாய்ஸையும் அனுப்பும். அதுதான் இது 160 வோல்ட்டு கொடுத்துருக்காங்க. இது 100 வோல்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க மைனஸ் மென்ஷன் பண்ணால் இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். இதே பிளாக் கலர் கெப்பாசிட்டியில் பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க எதுவுமே, ப்ளஸும் சரி மைனஸ் சரி. இது வந்து எப்படி வேணும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் இது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கெப்பாசிட்டியும் சரி, கெப்பாசிட்டி கனெக்ட் பண்ண போகிறதா இருந்தால் ஸ்பீக்கரோட ப்ளஸ் ஒயரில் தான் கனெக்ட் பண்ணணும். எப்போவுமே பிளாக் வந்து அப்படியே கொடுத்துடணும், ஸ்பீக்கரோட ப்ளஸ் ஒயர் தான் கனெக்ஷன் பண்ணணும். இது பிளாக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பிளாக் கோடு மாதிரி. இப்போ நம்ம இந்த ஆரஞ்சு வந்து ஸ்பீக்கரை கனெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மைனஸ் வருது பாருங்க, இந்த மைனஸ் வந்து ஸ்பீக்கரோட ப்ளஸ் ஒயரில் கொடுக்கணும், கெப்பாசிட்டியோட ப்ளஸ் ஒயரில் வந்து ஆம்பில் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் கொடுக்கணும். அதுக்கு தான் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் ஒயரில் தான் கொடுக்கணும். ஆனால் இந்த ரெண்டு ஒயரை வந்து எதில் வேணாலும் நீங்கள் ப்ளஸ்லேயே கொடுத்துக்கலாம், இல்லை ஆம்போட ப்ளஸ்லேயும் கொடுத்துக்கலாம், எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். அதுக்கு தான் இதில் மென்ஷன் பண்ணல மைனஸ்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம என்ன ஆம்பில் இது யூஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷனல் மீதா 100 வாட்ஸு ஆம்பிள் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆம்போட ரிவ்யூ கூட நம்ம சேனலில் போட்டிருக்கோம், வேணுன்றவங்க போய் பாருங்கள். இந்த ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ண 8 இன்ச்சு ஸ்பீக்கர். இது எல்லாமே ஊஃபர் ஸ்பீக்கர்னுவாங்க. இது எல்லாமே மிட்ரேஞ்சு, வாய்ஸு, டியூட்ரு எல்லாமே கலந்து வரும் ஸ்பீக்கரு. இந்த ஸ்பீக்கரை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் கெப்பாசிட்டி போடாமல் இதை போட்டு காமிக்கிறேன் ஸ்பீக்கர், அப்புறம் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கெப்பாசிட்டி யூஸ் பண்ணல. அப்படியே தான் ஸ்பீக்கர் ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் பாருங்கள், கெப்பாசிட்டி யூஸ் பண்ணல. அப்படியே தான் ஸ்பீக்கர் ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அப்படியே போட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மியூசிக்கை ப்ளே பண்ணுறேன். இந்த ஸ்பீக்கரோட வைப்ரேஷனு அதை பாருங்கள். கெப்பாசிட்டி யூஸ் பண்ணாமல் பார்க்குறோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி யூஸ் பண்ணாமல் பார்த்தீங்க ஸ்பீக்கரு, அந்த வைப்ரேஷன் பார்த்துருப்பீங்க. ஸ்பீக்கர் உள்ளே போயிட்டு வருது. இதை நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கெப்பாசிட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கெப்பாசிட்டி யூஸ் பண்ணிட்டு இதோட ரிசல்ட்டை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேஸை வந்து ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன், 10ல் வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட்டை பார்க்கலாம். இப்போ சாங் ப்ளே பண்ணுறேன். சவுண்டு ஏற்றுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க அந்த பேஸே அதில் கிடைக்கல பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ பேஸ் இருந்தது, இப்போ இந்த ஆரஞ்சு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணால் ஓரளவுக்கு பேஸ் இருக்கும். இப்போ பிளாக் கலர் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலாம், சுத்தமாக பேஸ் இருக்காது பாருங்கள். வெறும் மிட்ரேஞ்ச் மட்டும். இது வந்து ஊஃபர் ஸ்பீக்கரு. இதே நீங்கள் மிட்ரேஞ்ச் ஸ்பீக்கரில் இது கெப்பாசிட்டி செக் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த 2 கெப்பாசிட்டுமே வெறும் வாய்ஸ் மட்டும் தான் அனுப்போம், இந்த பேஸே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிளாக் கலர் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிளாக் கலர் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இது இப்போ பாருங்கள், அது மியூசிக் டெஸ்ட் பண்ணலாம். மியூசிக்கு இதுலேயும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேஸை நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இப்போ இதை ப்ளே பண்ணிட்டு செக் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க நம்ம 2 கெப்பாசிட்டியும் யூஸ் பண்ணி நம்ம எப்படி பேஸை ஃபில்டர் பண்ணி மிட்ரேஞ்ச் சவுண்டை மட்டும் கொண்டு வரணுன்னு. இது ஊஃபராக இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் கூட பேஸ் கேட்கலாம். நீங்கள் இதே மிட்ரேஞ்ச் ஸ்பீக்கரில் யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாக பேஸ் வராது, வெறும் உங்களுக்கு அந்த வாய்ஸ் மட்டும் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கெப்பாசிட்டோட வேலையை பார்த்தீங்கன்னா பேஸை ஃபில்டர் பண்ணிடணும், வாய்ஸை மட்டும் தான் அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 5 யூஸ் பண்ண வாங்க முடியாதுங்க. 5.1 ஓம் தேட்ரு, அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஓம் யூஸ் ஆம்பே வாங்கி வச்சு போர்டு வாங்குவாங்க நிறைய பேர். பேஸ் ஃபில்டர் போர்டு, அந்த போர்டு அதெல்லாம் ரேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மலாக ஒரு ஊஃபர் வாங்கி வச்சுங்க, மிட்ரேஞ்ச் ஸ்பீக்கரு ஒன்று வாங்கிக்கினா அதில் பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்குறது ஹோம் தேட்டர் மாதிரி இருக்கும். ஊஃபரில் பார்த்தீங்கன்னா பேஸ் எல்லாமே மிக்சிங்கில் வரும். மிட்ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் மட்டும் தான் வரும், உங்களுக்கு கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாங் கெப்பாசிட்டி யூஸ் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம புதுசாக ஆரம்பிச்சோங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனலு, அதை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.